கமெண்ட்ஸ், எவ்வளோ டிஎம் இந்த ரெசிபிக்காக. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கார்லிக் ஹனி ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் மேலே வரைக்கும் 3/4 கொஞ்சம் மேலே வரைக்கும் நல்லா பூண்டை உரிச்சு போட்டுக்கோங்க. தென் 1 டேபிள் ஸ்பூன் ஆஃப் கிராம்பு, அப்புறம் ஹனி. நான் வந்து இந்த ஹனி வந்து அமேசானில் தான் வாங்கினேன். நீங்கள் எந்த ஹனினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பூண்டு முங்குற வரைக்கும் ஹனி ஊற்றிக்கோங்க. டெய்லி மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு பல் பூண்டு, கொஞ்சம் கிராம்பு, தேன் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா எந்த வித சளி தொந்தரவு இருந்தாலும் சரியாயிடும். நான் 7 டேஸ் தான் கன்சியூம் பண்ணேன். எனக்கு மூக்கடைப்பு பிரச்சனையும் இருமல் பிரச்சனையும் இருந்துச்சு. நல்ல க்யூர் ஆயிருக்கு. 7 டேஸ் ஸ்கின் க்ளோ சேஞ்ச் ஆல்ரெடி பேஜில் போஸ்ட் பண்ணிட்டு போய் பாருங்கள். எப்போவுமே இருமிட்டு தும்மிட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த ரீலை ஷேர் பண்ணிவிடுங்க. பாய்.